அனைவருக்கும் வணக்கம். அதிகாரம் 61 மடியின்மை. குறள் 601. குடி என்னும் குன்றா விளக்கம் மடி என்னும் மாசு ஊற மாய்ந்து கெடும். இதன் பொருள், தான் பிறந்த குடி என்னும் அணையா விளக்கு சோம்பல் என்னும் மாசு படிய ஒளி மங்கி கெட்டுவிடும். குறள் 602. மடியை மடியா ஒழுகல் குடியை குடியாக வேண்டுபவர். இதன் பொருள், தாம் பிறந்த குடும்பத்தை சிறந்த குடும்பமாக உயர்த்த விரும்புகிறவர்கள் சோம்பலை சோம்பலாக நினைத்து முயற்சி உடையவராய் ஆக வேண்டும். குறள் 603. மடிமடி கொண்டொழுகும் பேதை பிறந்த குடிமடியும் தன்னினும் முந்து. இதன் பொருள், விடவேண்டிய சோம்பலை தனக்குள்ளே கொண்டு வாழும் அறிவற்றவன் பிறந்த குடும்பம் அவனுக்கு முன்பே அழிந்துவிடும். குறள் 604. குடிமடிந்து குற்றம் பெருகும் மடிமடிந்து மாண்ட முயற்றிலவர்க்கு. இதன் பொருள், சோம்பலால் தன் முயற்சியை கைவிட்டவன் தன் குடும்பம் அழியவும் குற்றம் பெருகவும் காரணமாவான். குறள் 605. நெடுநீர் மறவி மடித்துயில் நான்கும் கெடுநீரார் காமக்கலன். இதன் பொருள், காலம் தாழ்த்தி செய்வது, மறதி, சோம்பல், அளவு மீறிய தூக்கம் ஆகிய நான்கும் அழிவை விரும்போர் ஏறக்கூடிய சிறு படகாம். குறள் 606. படி உடையார் பற்றமைந்த கண்ணும் மடியுடையார் மாண்பயன் எய்தல் அரிது. இதன் பொருள், நாட்டை ஆள்பவரின் உறவு கிடைத்த போதும் சோம்பல் உடையவர் அதனால் சிறப்பு அடைய முடியாது. குறள் 607. இடி புரிந்து எள்ளும் சொல் கேட்பர் மடி புரிந்து மாண்ட முயற்றிலவர். இதன் பொருள், சோம்பலினால் சிறந்த முயற்சியினை செய்யாதவர்கள் பிறர் இகழ்ந்து பேசுகின்ற சொற்களை கேட்கின்ற நிலைமை அடைவர். குறள் 608. மடிமை குடிமைக்கண் தங்கின் தன் ஒன்னார்க்கு அடிமை புகுத்திவிடும். இதன் பொருள், நல்ல குடியிலே பிறந்தவனிடம் சோம்பல் தங்கினால் அது அவனை பகைவர்களுக்கு அடிமையாக்கிவிடும். குறள் 609. குடியாண்மையுள் வந்த குற்றம் ஒருவன் மடியாண்மை மாற்றக் கெடும். இதன் பொருள், ஒருவன் தன்னிடமுள்ள சோம்பலை ஒழித்துவிட்டால் அவனது குடிப்பெருமைக்கும் ஆண்மைக்கும் சிறப்பு தானே வந்து சேரும். குறள் 610. மடியிலா மன்னவன் எய்தும் அடி அளந்தான்
தாயது எல்லாம் ஒருங்கு. இதன் பொருள் தன் திருவடியால் அளந்து பெற்ற உலகத்தை எல்லாம் சோம்பல் இல்லாத மன்னன் ஒரு சேர அடைவான். அதிகாரம் 62 ஆள்வினை உடைமை. குறள் 611. அருமை உடைத்தென்று அசாவாமை வேண்டும், பெருமை முயற்சி தரும். இதன் பொருள் நம்மால் இதை செய்ய முடியாது என்று மனம் தளரக்கூடாது. முயற்சி பெருமையை தரும். குறள் 612. வினைக்கண் வினைகெடல் ஓம்பல், வினைக்குறை தீர்ந்தாரின் தீர்ந்தன்று உலகு. இதன் பொருள் ஒரு செயலை செய்யும்போது இடையில் நிறுத்திவிடக்கூடாது. அவ்வாறு நிறுத்தியவரை இந்த உலகமும் விட்டுவிடும். குறள் 613. தாளாண்மை என்னும் தகைமைக்கண் தங்கிற்றே வேளாண்மை என்னும் செருக்கு. இதன் பொருள் பிறர்க்கு உதவுதல் என்னும் பெருமிதம் முயற்சி எனப்படும் உயர்ந்த பண்பில்தான் நிலை பெற்றிருக்கிறது. குறள் 614. தாளாண்மை இல்லாதான் வேளாண்மை பேடிகை வாளாண்மை போல கெடும். இதன் பொருள் முயற்சி இல்லாதவன் பிறர்க்கு உதவுவேன் என்பது பேடி தன் கையில் வாளை சுழற்றுதல் போல ஒரு பயனும் இல்லாமல் போகும். குறள் 615. இன்பம் விழையான் வினை விழைவான் தன் கேளிர் துன்பம் துடைத்து ஊன்றும் தூண். இதன் பொருள் தன் இன்பத்தை விரும்பாமல் எடுத்த செயலை முடிக்க விரும்புகிறவன் தன் சுற்றத்தாரின் துன்பத்தை போக்கி அவர்களை தாங்கும் தூண் ஆவான். குறள் 616. முயற்சி திருவினையாக்கும், முயற்றின்மை இன்மை புகுத்திவிடும். இதன் பொருள் முயற்சி செல்வத்தை பெருக செய்யும், முயற்சியின்மை வறுமையை புகுத்திவிடும். குறள் 617. மடியுளாள் மாமுகடி என்ப, மடியிலான் தாழ் உளாள் தாமரையினால். இதன் பொருள் முயற்சி இல்லாதவனிடம் மூதேவி தங்குவாள், முயற்சி உள்ளவன் காலடியில் திருமகள் தங்குவாள். குறள் 618. பொறியின்மை யார்க்கும் பழியன்று, அறிவறிந்து ஆழ்வினை இன்மை பழி. இதன் பொருள் விதி பயனால் பழி ஏற்படும் என்பது தவறு. அறிய வேண்டியவை அறிந்து முயற்சி செய்யாமல் இருப்பதே ஒருவனுக்கு பழியாகும். குறள் 619. தெய்வத்தான் ஆகாது எனினும் முயற்சிதன் மெய் வருத்த கூலி தரும். இதன் பொருள் தெய்வத்தால்
ஆக முடியாது என்றாலும் ஒருவர் முயற்சியுடன் உழைக்கும்போது அந்த உழைப்புக்கேற்ற பயன் கிடைக்கும். குறள் 620. ஊழையும் உப்பக்கம் காண்பார் உழைவின்றி தாழாது முயற்றுபவர். இதன் பொருள், சோர்வு இல்லாமல் இடைவிடாது முயற்சி செய்பவர் அந்த விதியையும் தோல்வியடையச் செய்வர். அதிகாரம் 63. இடுக்கண் அழியாமை. குறள் 621. இடுக்கண் வருங்கால் நகுக அதனை அடுத்தூர்வது அஃது ஒப்பது இல். இதன் பொருள், துன்பங்கள் வரும்போது மனத்துள் மகிழ்ச்சி கொள்க. அத்துன்பத்தை எதிர்த்து வெல்லக்கூடியது அதை போன்றது வேறு இல்லை. குறள் 622. வெள்ளத்தனைய இடும்பை அறிவுடையான் உள்ளத்தின் உள்ளக் கெடும். இதன் பொருள், வெள்ளம் போல் அளவில்லாமல் துன்பம் வந்தாலும் அறிவு உடையவர் உள்ளத்திலே உறுதியோடு நின்றால் அத்துன்பம் நீங்கும். குறள் 623. இடும்பைக்கு இடும்பை படுப்பர் இடும்பைக்கு இடும்பை படாதவர். இதன் பொருள், துன்பம் வந்தபோது வருந்தி கலங்காதவர் அந்த துன்பத்திற்கே துன்பத்தினை உண்டாக்கி விடுவர். குறள் 624. மடுத்த வாயெல்லாம் பகடன்னான் உற்ற இடுக்கண் இடர்பாடு உடைத்து. இதன் பொருள், தடைபட்ட இடங்களில் எல்லாம் வண்டியை இழுத்துச் செல்லும் எருது போல் விடாமுயற்சி உடையவனுக்கு வரக்கூடிய துன்பங்களே துன்பம் அடையும். குறள் 625. அடுக்கி வரினும் அழிவிலான் உற்ற இடுக்கண் இடுக்கட்படும். இதன் பொருள், இடைவிடாமல் துன்பங்கள் வந்தாலும் மனம் தளராதவனுக்கு வந்த துன்பமே துன்பப்பட்டு போகும். குறள் 626. அற்றேமென்று அல்லற்படுபவோ பெற்றேமென்று ஓம்புதல் தேற்றாதவர். இதன் பொருள், ஒரு பொருளை பெற்றபோது மகிழ்ச்சி அடைந்து அதை பாதுகாக்க நினைக்காதவர்கள் அப்பொருளை இழக்கும்போது மட்டும் அதற்காக துன்பப்படுவார்களா? குறள் 627. இலக்கம் உடம்பு இடும்பைக்கென்று கலக்கத்தை கையாரா கொள்ளாதாம் மேல். இதன் பொருள், இந்த உடம்பு துன்பத்திற்கு உரியது என்று அறிந்த பெரியோர் துன்பம் வரும்போது அதனை துன்பமாக கருத மாட்டார்கள். குறள் 628. இன்பம் விழையான் இடும்பை இயல்பென்பான் துன்பம் உறுதல் இலன். இதன் பொருள், இன்பத்தை விரும்பாமல் துன்பத்தையும் இயல்பாக எடுத்துக்கொள்பவன்
எப்பொழுதும் துன்பம் அடைவதில்லை. குறள் 629. இன்பத்துள் இன்பம் விழையாதான், துன்பத்துள் துன்பம் உறுதல் இலன். இதன் பொருள், இன்பம் வரும்போது அந்த இன்பத்தை விரும்பாதவன் துன்பம் வரும்போது அந்த துன்பத்தை அடைவது இல்லை. குறள் 630. இன்னாமை இன்பம் எனக்கொளின் ஆகுந்தன் ஒன்னார் விழையும் சிறப்பு. இதன் பொருள், துன்பத்தையே இன்பம் என்று கொள்பவன் பகைவரும் வியந்து பாராட்டும் சிறப்பினை பெற்றவன் ஆவான். நன்றி, வணக்கம்.